ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம கிச்சன் அண்ட் ஹோம் மேக்கிங்ல திருமலை திருப்பதியில வெங்கடேஷ பெருமாளை குலசேகரன் படி வரைக்கும் போய் தரிசனம் செய்யக்கூடிய ஆர்ஜித சேவாசுக்குரிய ஆன்லைன் லக்கி டிப் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்தவர்களை எப்படி செலக்ட் பண்றாங்கன்றத பார்க்க போறோம். போன மாதம் ஆகஸ்ட் மாதத்திற்கு ஆர்ஜித சேவாஸ் லக்கி டிப் ரெஜிஸ்டர் பண்ண சமயத்துல டிப் ரெஜிஸ்ட்ரேஷன் ரிசல்ட் வரக்கூடிய சமயத்துல டிப் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்திருக்கான்னு செக் பண்ணி பார்க்கறதுக்காக வெப்சைட்ல லாகின் பண்ணி பார்த்த சமயத்துல டிப் ரெஜிஸ்ட்ரேஷன்ல எப்படி செலக்ட் பண்றாங்கன்ற ப்ராசஸ் லைவாவே ரன் ஆயிட்டு இருந்துச்சு. அதைத்தான் நம்ம இப்போ ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே ஆஃப்லைன்ல லக்கி டிப் ரெஜிஸ்டர் பண்ணா லக்கி டிப் ரெஜிஸ்ட்ரேஷன்ல எப்படி செலக்ஷன் ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படின்றது நம்ம ஒரு வீடியோல பார்த்திருக்கோம். அந்த செலக்ஷன் ப்ராசஸ் தினமுமே 5:30 மணிக்கு சிஆர்ஓ ஆஃபீஸ் முன்னாடி லைவா டிஸ்பிளே பண்ணுவாங்க. அதே போல ஆன்லைன்ல லக்கி டிப் செலக்ஷன் ப்ராசஸும் போன மாதம் லைவாவே டிஸ்பிளே பண்ணாங்க. ஸோ இந்த மாதமும் இதே போல நம்ம எதிர்பார்க்கலாம். நான் செக்இன் பண்ணி பார்த்த சமயத்துல தோமாலா சேவா, அர்ச்சனா சேவா, அஷ்டதள பாத பத்மாராதனா சேவா இதற்குரிய லக்கி டிப் செலக்ஷன் எல்லாம் முடிந்து சுப்ரபாதத்துக்கு தான் செலக்ஷன் ப்ராசஸ் போயிட்டு இருந்துச்சு. அதைத்தான் நம்ம இப்போ ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த முறையில தான் ஆன்லைன்ல குலுக்கல் முறை நடத்துவாங்க. செப்டம்பர் மாதத்திற்குரிய ஆர்ஜித சேவாஸ் எலக்ட்ரானிக் டிப் ரெஜிஸ்ட்ரேஷன் நாளைக்கு காலையில 10 மணியோட முடியுது. இதனுடைய ரிசல்ட் நாளைக்கு மதியம் 12 மணிக்கு ரிலீஸ் பண்ண போறதா டிடிடி அவங்களுடைய வெப்சைட்ல அப்டேட் பண்ணிருக்காங்க. அந்த அப்டேட்டும் நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்லயும் நம்ம அப்டேட் பண்ணிருக்கோம். போன மாதம் இந்த செலக்ஷன் ப்ராசஸ் லைவ்ல டிஸ்பிளே பண்ண மாதிரி நாளையும் டிஸ்பிளே பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த செலக்ஷன் ப்ராசஸை நீங்க பார்க்க விருப்பப்பட்டா நாளைக்கு மதியம் 11:50 மணி போல வெப்சைட் அல்லது ஆப் ஓபன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட்டினுடைய டைம் 12 மணி அப்படின்னு டிடிடி அப்டேட் பண்ணிருக்காங்க. இதுவரை செப்டம்பர் மாதத்திற்குரிய ஆர்ஜித சேவாஸ் எலக்ட்ரானிக் டிப் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலன்னா இன்னுமே லிங்க் ஓபனா தான் இருக்கு. நாளைக்கு காலையில 10 மணி வரைக்கும் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் ஓபனா இருக்கும். ஸோ இதுவரை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண மறந்தவங்க நாளைக்கு காலையில 10 மணிக்குள்ள இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இந்த எலக்ட்ரானிக் டிப்ல நாம செலக்ட் ஆனோம்னா நம்ம ரெஜிஸ்டர் பண்ண அந்த மொபைல் நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் டிப்ல செலக்ட் ஆகியிருக்கக்கூடிய அந்த மெசேஜ் வரும். அந்த மெசேஜ்லயே எந்த சேவால நம்ம செலக்ட் ஆயிருக்கோமோ அந்த சேவாவுக்குரிய அமௌண்ட் பே பண்றதுக்கான லிங்க்கும் நமக்கு வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பேமெண்ட் பண்ணலாம். பேமெண்ட் எந்த நேரத்துக்குள்ள செய்யணும் அப்படின்ற டீடைல்ஸும் உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய மெயிலேயே இருக்கும். பேமெண்ட் பண்றதுக்கு பொதுவா 2 நாள் டைம் கொடுப்பாங்க. பேமெண்ட் பண்ண தவறியவங்களுக்கு செகண்ட் லக்கி டிப் நடத்துவாங்க. ஆனா போன மாதம் செகண்ட் லக்கி டிப் கூட நடத்தல. இந்த மாதம் செகண்ட் லக்கி டிப் நடத்துவாங்களா இல்லையா அப்படின்றது நமக்கு இன்னும் 2 நாட்களுக்கு பிறகுதான் தெரிய வரும். லக்கி டிப் ரெஜிஸ்ட்ரேஷன்ல செலக்ட் ஆனவங்களுக்கு மெயில் அல்லது மெசேஜ் வரும். செலக்ட் ஆகாதவங்க டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரி ஓபன் பண்ணி நீங்க லக்கி டிப்ல செலக்ட் ஆகியிருக்கீங்களா இல்லையான்றதை கூட நம்ம பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த முறை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க எல்லாருமே பெருமாளனுடைய அருளால செலக்ட் ஆகி குலசேகரன் படி வரைக்கும் போய் பெருமாளை தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோவை நீங்க பார்க்கறது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணும்போது அவங்களுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதில்லைன்னா மறக்காம இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.